ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் ஒருத்தரை காட்ட போகிறேன். முக்கியமானவர், எனக்கு முக்கியமானவர், உங்கள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர். எனக்கு எப்போவுமே என் கூட சப்போர்ட்டாக, துணையாக, என் கூட பலமாக, நம்பிக்கையாக இருக்கக்கூடியவர் என்னோட அப்பா. நான் உங்ககிட்ட காட்டுறேன். எனக்கு அப்பா இருந்தும் அப்பா இல்லாத வாழ்க்கை தான் நான் வாழ்கிறேன். ஆனால் இவரை தான் என்னோட அப்பாவாக நான் நினச்சிட்ருக்கேன். இன்றைக்கி அவரை நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, எங்கள் அப்பா கண்ணு திறந்து கண்ணு மூடுறாரா, கண்ணு திறந்து கண்ணு மூடுறாரு, கண்ணு திறக்கிறாரு. அதனால இவர் எப்பயுமே என் கூட இருப்பாரு. இன்னைக்கு தான் புதுசாக வந்திருக்காரு பாருங்க. கண்ணு மூடுறாரு, கண்ணு திறக்கிறாருல, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது பார்த்ததுமே வாங்கி அவனு இன்னைக்கு என்னோட அப்பனை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். பாய்.